ஐயோ அங்கே பாருங்க தேனி கொட்டுது பாருங்க. அங்கே பாருங்க எல்லாரும் ஓடுறாங்க பாருங்களேன். ஐயோ அந்த சின்ன பையனை பாடுறா. ராவணா வாட்டர் ஃபால் அவர் குளிச்ச இடமா. இங்கே பாருங்களேன் இந்த வியூவை. ஒரு மழை போல தூக்கத்தில் சிரிச்சேனோ காயங்கள் கலைந்தே போனாயா உள்ளங்கையில் கடவுள். கரணம் தப்பினால் மரணம். நம்மளால ஓட்டில் கவுத்திடுவார் போல இருக்கு ஆட்டோவை. வலிக்கு விழுந்தா அவ்வளோதான், சர்ன்னு அங்கே போயிடுவோம். பிரிட்ஜுக்கு மேலே ட்ரெயின் போகும்போது யோசிச்சு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கும்னு. அரே பையா கேசேவோ ஹிந்தி தெரியாது போடா. ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க 9 வளைவு பாலம் 9 ஆர்ச் பிரிட்ஜ் வந்து இந்த வழியாக தான் நம்ம வந்து போனோம். பட் இந்த வழியாக போகிறதுக்கே வந்து ஒரு 1 to 1.5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் இங்கே ஆட்டோ இருக்கும் வெளியே. இந்த ஆட்டோ நம்ம ஹையர் பண்ணோன்னா டேரெக்டாக நம்மளை கூட்டிகிட்டு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு திருப்பி வெளியே கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ இது வந்து ஒரு ரிட்டர்ன் ட்ரிப் மாதிரி. உள்ளேயும் போவாங்க, கால் பண்ணோம் அப்படின்னா திருப்பி வந்து நம்மளை பிக்கப் பண்ணிட்டு விடுவாங்க. ஸோ டுக்கில் வந்து எவ்வளோ ரேட்டுன்னு கேட்க போகிறோம். ரேட் ஓகே ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து உள்ள ஒரு கெஃபே இருக்குது. இந்த கெஃபே என்ன கெஃபேன்னு சொல்கிறேன். இந்த கெஃபேல ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா இந்த 9 ஆர்ச் பிரிட்ஜோட வியூ அழகாக தெரியும். சாப்பிட்டுக்கிட்டே இந்த பிரிட்ஜை பார்த்துக்கிட்டே அண்ட் இந்த வீடியோட எண்டில் நான் வந்து ராவணா வாட்டர் ஃபால்ஸுக்கு கூப்பிட்டு போக போகிறேன். அது என்ன வாட்டர் ஃபால்ஸ்ன்றதை கொஞ்சம் நேரத்தில் நம்ம பார்க்கலாம். ஹலோ பிரதர். Hi, I want to go to the restaurant. What is the price? 1500 up and down. Up and down. 1500, right? Oh, deal. Good. Okay. வாங்க போகலாம். ஆல் ரைட், நம்மளோட டுக்கு இதுதான். டக்குன்னு உள்ளே என்ட்ரு ஆகுமா? சூப்பராக பாட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஏறுங்க உள்ளே ஏறுங்க. ஓ ஓ ஆட்டோவில் ஏறியாச்சு. ஆட்டோ பயணம் இனிதே தொடங்குகிறது. உள்ள போகுது. ஸோ இந்த ஸ்பாட்டுக்கே வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வருவாங்களாம். எதுக்குன்னா இந்த 9 ஆர்ச் பிரிட்ஜோட வியூவை பார்க்கறதுக்காக. அண்ட் இந்த வியூலேயே பிரிட்ஜுக்கு மேலே ட்ரெயின் போகும்போது யோசிச்சு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும்னு. அப்படியே இந்த வீடியோ அப்படியே சிட் பேக், ரிலாக்ஸ் அண்ட் என்ஜாய் அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ டூரிஸ்ட் இருக்காங்க பாருங்க. சின்ன ரோடு தான். அந்த ரோட்டில் வந்து நம்ம கார்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது. நமக்கு டுக்கு தான் பெஸ்ட். அங்கே பாருங்களேன் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. எல்லாரும் நடந்து போயிட்டுருக்காங்க. நம்மளால ஓட்டில் கவுத்திடுவார் போல இருக்கு ஆட்டோவை. இங்கே பாருங்க இந்த சைடு எப்படி இருக்கு. ரைட்டு. எப்படி இருக்கு பாருங்களேன். இட்ஸ் சோ டீப். ஹலோ ஹலோ சார். எப்படி இருக்கு பாருங்களேன். போகிறோம் போயிட்டு அங்கிருந்து 20 மீட்டர் மேலுக்கு இருக்கா. எப்படி இருக்கு பாருங்களேன். பயங்கர ஸ்டீப்பாக இருக்கு. இங்கே பாருங்க பார்டரே கிடையாது. எவ்வளோ எவ்வளோ ஜஸ்ட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். கரணம் தப்பினால் மரணம் பண்ணுற மாதிரி பயங்கரமாக ரிஸ்க் எடுக்கிற ஆளுங்க தான் போல இங்கே இருக்கவங்கலாம். இங்கேருந்து நடக்க சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே கூட்டு போக முடியாது. இறங்கி நடங்கடான்னு சொன்னதுனால நம்ம நடக்க போகிறோம். மல்லி சல்லி எப்போ கொடுக்கலாம்? சல்லி வந்து எடுக்கலாம். ஓகே, தேங்க்யூ தேங்க்யூ. மக்களே, நான் இப்போ வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழில் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் வந்து உங்களுக்கு புரியலன்னா கேளுங்க, நான் சொல்லித்தரேன். எனக்கு தெரியாது நீங்கள் சொல்லிக் கொடுங்க. தமிழில் வந்து மல்லினா பூ, மில்லினா சரி அது நான் சொல்ல வேண்டாம். சிங்களத்தில் வந்து மல்லினா தம்பி என்ன பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் அவரை தம்பி அப்படின்னு கூப்பிட்டேன். இது என்ன பிரமாதம். சிங்களத்தில் வந்து நாயை வந்து ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுவாங்களாம். அதை நான் சொல்ல விரும்பல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இறங்கி நடந்து போகணும் போல இருக்கு. ஆட்டோலேயே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்டர்ஸ் வந்துருப்போம். இங்கே பாருங்களேன் கீழே எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படியே போய் ஒரு ரவுண்ட் அடிக்கணும் நம்ம. இறங்குறது இறங்கிடுவோம், ஆனால் ஏறுறதை யோசிச்சு பாருங்க வேற மாதிரி இருக்கும். நைன் ஆர்ச் பிரிட்ஜோட வியூ தெரியுது பாருங்க. அங்கே உங்களுக்கு தெரியுதா? லைட்டாக தெரியும். தரமாக இருக்கு மக்களே இந்த வியூ. இங்கே பாருங்களேன் இந்த வியூவை எவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்கள்.
செமையாக இருக்குல்ல, நல்லா அழகாக இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இங்கே தான் இறங்கி வைப் பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே இறங்கி இங்கே வந்திருக்கலாமோ, சுற்றி வந்துட்டணும். லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி வாங்க போன வீடியோவில் வந்து இந்த 9 ஆர்ச் பிரிட்ஜ் மேலே ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அது எதனால அப்படின்னா, இங்கே வந்த நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆனதை விட தேனி கொட்டி ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இங்கே பாருங்களேன், தேன் கூடு. நீங்கள் இங்கே நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு அந்த கூடு தெரியுதுன்னு தெரில. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கூடு இருக்கும். இதே மாதிரி பக்கத்துலேயும் ஒரு தேன் கூடு இருக்குது. இந்த மாதிரி தேனி கொட்டியே நிறைய ஃபாரினர்ஸ் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. நான் அது பார்த்துருந்தேன். முரட்டுத்தனமாக கொட்டியிருக்கோம். அது பெருசாக வைரல் ஆச்சு. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ரைட், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ட்ரெயின் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த ட்ரெயின் பாஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். வந்துருச்சு. ஆமாம், எல்லாருமே கேமரா எடுத்துட்டாங்களே. பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் வந்து அப்சர்வேஷன் சொல்லணும். சூப்பராக இருந்துச்சுல. சரி வாங்க நம்ம சாப்பிட போகலாம். வேர்க்கடலை வச்சுருக்காங்க இந்த இடத்துல. இவ்வளோ மக்கள் வராங்களா, நம்ம அண்ணன் கடையை போட்டாருங்க. ஸோ நாங்கள் அந்த சைட்லேருந்து இந்த சைடு இப்போ வந்திருக்கோம். அந்த சைடு வியூ அது வேறு மாதிரி இருந்துச்சு, இது வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். சரி உள்ளே போமா. இளநீ இருக்குது. இங்கே தான் வந்து ஒரு சூப்பரான கெஃபே பார்த்தேன். அதனால தான் மேலே ஏறி நடந்து வந்துட்டேன். ஆக்சுவலாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் அந்த ஸ்பாட்டில் இருந்தேன். அங்கேருந்து அப்படியே வந்து இங்கே தெரியுது அவங்களுக்கு படிக்கட்டு. அந்த படிக்கட்டு வழியாக அப்படியே பொறுமையாக ஏறி இங்கே வரைக்கும் வந்தாச்சு. இங்கே தான் வந்து அந்த கெஃபே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எஸ், திஸ் இஸ் தி கெஃபே. பட்டுன்னு ஏறி போய் இங்கே பாருங்கள் இந்த வியூவை. இதில் ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்கள் இந்த வியூ தான். நம்ம இந்த இடத்துலையே செட்டிங்கை போட்டுருவோம். இந்த கெஃபேயோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கெஃபே சோல் எல்லா. என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. எவ்வளோ பேர் இங்கே உட்காந்துருக்காங்க பாருங்கள். இந்த வியூக்காகவே எவ்வளோ பேர் இங்கே வராங்க. நான் ஆக்சுவலாக கலிப்ஸோ அந்த ட்ரெயின் ஜேர்னி மட்டும்தான் விட்னஸ் பண்ணணும்னு நினச்சேன். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த வியூவில் இருக்கக்கூடிய இந்த கெஃபே சோல் எல்லாருக்கு வரணும்னு பிளான் பண்ணேன். அதுவும் எப்படி தெரியுமா, ஆல்ரெடி நீங்கள் வீடியோஸில் ருசைனா சிஸ்டர் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து இன்ஸ்டாவில் இந்த ட்ரெயின் ஜேர்னி ஸ்டோரியை பார்த்தோன்னே எல்லால இந்த கெஃபே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இதை பற்றி நிறைய பேர்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வியூ வந்து நல்லாயிருக்கும். இங்கே இருக்கிற மெனு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹை ப்ரைஸ்டு கிடையாது. ஸோ இட்ஸ் நாட் ப்ரைஸி. ஸோ எல்லாருமே இங்கே ட்ராவல் பண்ணி நீங்கள் சூப்பராக சாப்பிட்டு அட் த சேம் டைம் இந்த ஒரு வியூவில் நீங்கள் ஜாலியாக சில் பண்ணலாம். கொஞ்சம் நேரம் யோசிச்சு பாருங்கள். This view is so beautiful. ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆச்சுல, நான் வந்து கீழேருந்து காட்டியிருப்பேன். இப்போ கிராஸ் ஆகும்போது நான் டாப் வியூலேருந்து காட்டுறேன். அட் த சேம் டைம் இங்கேருந்து கொஞ்சம் ட்ரோன் ஷாட்ஸும் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே சேர்த்து நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இப்போது ஏதாச்சும் ஆர்டர் பண்ணிடுவோம், சாப்பிட்டுக்கிட்டே என்ஜாய் பண்ணுவோம். என்ன சொல்கிறீங்க? சாப்பாடு இல்லைனா ஒன்றும் இல்லை. சாப்பாடு வித்தவுட் பீப்புளும் ஒன்றும் இல்லை. இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க. எஸ், இன்னும் கொஞ்சம் இடத்துல பயங்கர க்ரௌட் ஆகும். அப்பவும் கவர் பண்ணி காட்டுறேன். டேய் அங்கே என்னடா அது? ஐயோ, அங்கே பாருங்கள் தேனி கூட்டுது பாருங்கள் எல்லாரையுமே. இதுக்கு தான் நான் சொன்னேன்ல கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இங்கே ஹனி பீஸ் இருக்கும், கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு. அங்கே பாருங்கள் எல்லோரும் ஓடுறாங்க பாருங்களேன். ஐயோ அந்த சின்ன பையனை போடுறான். அங்கே பாருங்கள் எல்லாரும் ஓடுறாங்க. அங்கேருந்து மொத்த கூட்டமும் வந்துருச்சு தேனி. அங்கே பாருங்கள் எல்லாம் கொட்டிகிட்டே இருக்கா. அங்கே பாருங்கள் அந்த கும்பலாக இருக்கவங்க எல்லாருமே அந்த ஃபஸ்ட் எய்ட் ரூம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போகிறாங்க. இங்கே தேனி துரத்துனா ஒளியறதுக்குன்னே இது வந்து கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எல்லாருமே உள்ளே போயிட்டாங்க. புகையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி புகை போட்டாலும் தேனி போயிடும், வராது. சூப்பர். நான் இங்கேருந்து ஒரு ஜூமை போடுறேன். நீங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தேன் கூடு பக்கத்தில் அவ்வளோ தேனி சுற்றிட்டே இருக்குது. தேனி மட்டும் எப்பவுமே குரூப்பாக அட்டாக் பண்ணும். இந்த குவீனுக்கு ஏதாச்சும் டேஞ்சர்னு தெரிஞ்சுன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணிடுவாங்க ஒர்க்கர்ஸ்லாம். தேனி கொஞ்ச நேரத்தில் எங்கள் ஏரியாலையும் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால இந்த கெஃபேல ஃபுல்லாக அங்கங்கே ஊதுவத்தி கொளுத்தி வச்சுட்டாங்க. டிசைனாக வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே ஊதுவத்தி இருக்குது, இங்கே ஊதுவத்தி கொளுத்தி வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ வந்து பேக் டு நார்மல் ஆகிடுச்சு. புகை போட்டோன்னே தேனி போயிடும். உடனே எல்லாரும் போயிட்டு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் இங்கே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேனி இருக்கும். கேர்ஃபுல். ஆல்ரைட், நான் கேட்ட வாட்டர்மெலான் ஜூஸ் வந்துருச்சு. தேங்க்யூ. யா பிரதர், தேங்க்யூ ஸோ மச். ஸோ நமக்கு வந்து ஆம்லெட் வந்துருச்சு. இந்த வியூவில் ஒரு ஆம்லெட் சாப்பிட்றது சீரியஸாகவே ஒரு சூப்பரான விஷயம் தான். பட்ட பசந்தாக இருக்குது வியூ.
ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா சாப்பாடை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்க டைமு ஒரு ட்ரெயின் வருது. நான் உங்களுக்கு காட்டுறேன். ட்ரெயினுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்ப வேண்டியது தான். எவ்வளோ சூப்பராக டனல்லேருந்து வருது பாருங்களேன். அதான் ட்ரெயினை நிறுத்திட்டாங்க. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. யா, சாப்பிட்டாச்சு. சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். நம்ம ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கிளம்பிச்சு. அதை சூப்பராக வந்து ஒரு ஷாட் எடுத்திருக்கு பாருங்கள். அப்படியே பொறுமையாக கீழே இறங்கி போக வேண்டியதுதான். மேலே வரும்போது இந்த வழியாக தான் நாங்கள் நடந்து வந்தோம். எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குது பாருங்கள். பொறுமையாக பார்த்து இறங்கணும். இங்கே கீழேருந்து ஏறி வரவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறி வருவாங்க. வந்தாச்சு. எஸ். ஸோ ஃபைனலாக இந்த 9 ஆர்ச் பிரிட்ஜ் இந்த ஏரியாவில் வந்து ஒரு கெஃபேல சாப்பிட்ணும். அதான் வந்து என்னோட கோல் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் ஸ்பாட் எங்கே நம்ம போகிறோம் அப்படின்னா ராவணா வாட்டர் ஃபால்ஸ். ராவணாவோட வாட்டர் ஃபால்ஸா போய் பார்க்கலாம் வாங்க. லெட்ஸ் கோ. இங்கேருந்து ஏறணும், இங்கேருந்து அங்கே போகணும். பாருங்க, இப்படியே ஏறி இங்கே போகணும். இங்கே நீங்கள் வரீங்க அப்படின்னா நல்லா வாக்கிங் போகிறவங்களா இருந்தீங்கன்னா இங்கே வாங்க. உங்களுக்கு வந்து செம்ம ஒர்க் அவுட்டாக இருக்கும். அப்படியே ஏறி நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் இருக்கிற ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை. நேற்றுக்கு நைட்டு இந்த இடத்த நான் கிராஸ் பண்ணும்போது இந்த இடத்துல லைட்ஸ்லாம் போட்டு அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. இது வந்து நார்மலாக எனக்கு ஸ்ரீலங்கா மாதிரி தெரில, ஒரு குட்டி யூரோப் மாதிரி இருந்துச்சு. இந்த நேற்றுக்கு நைட் எடுத்த ஷார்ட்ஸ்லாம் நான் அப்படியே போடுறேன். நீங்கள் வந்து பாருங்கள், சைட் பை சைட் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இந்த இடம் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கம்ப்ளீட்டாக இங்கே வந்து ஃபாரினர்ஸ் தான் இருப்பாங்க இந்த ஏரியாவில். பயங்கர வைபான பிளேஸ் மக்களே இது. பாருங்கள், அப்படியே பாருங்களேன், இந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே கம்பேர் பண்ணி நைட் வியூவும் போடுறேன். நான் வந்து லேட் நைட் வந்தேன். இங்கே பாருங்கள், நான் எல்லாம் வரும்போது வேற லெவலில் இருக்கும்னு நிறைய பேர் சொன்னாங்க. நான் வந்து நம்பவே இல்லை. இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எல்லா கிரியா இருக்கு, மா பசந்தா இருக்கு இந்த ஊர். இந்த ராவணா வாட்டர் ஃபால் எங்கே இருக்கு அதை தேடி தான் நான் இந்த எல்லா டவுனுக்குள்ளே வந்தேன். ஹலோ ஹலோ, தோசா கெஃபே. வாட்டர் ஃபால் வந்ததுக்கப்புறம் உங்கள் கூட கனெக்ட் ஆகிறேன் கொஞ்ச நேரத்தில். அரே பையா, கேசே ஹோ? ஹிந்தி தெரியாது போடா. ஹிந்தி தெரியாது போடாவா? சேட்டை பிடிச்ச குரங்கா இருக்கு மக்களே. ஸோ ஃபைனலாக எப்படியோ கண்டுபிடிச்சி ராவணனோட வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்துட்ட மக்களே. ஸோ கொஞ்சம் முன்னாடி தான் இருக்கான். நான் போயிட்டு ராவணா வாட்டர் ஃபால் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்களேன், இந்த ஏரியாவில் எவ்வளோ கடை இருக்குன்னு. ரைட்டு, எஸ், அங்கே இருக்குது வாட்டர் ஃபால்ஸு. சின்ன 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 கடைலாம் வச்சுருக்காங்க. சிஸ்டர்ஸ்க்குலாம் சூப்பரான வேட்டையாக இருக்கும் இது. கார்ன் இருக்குது, கார்ன் சுட்டு கொடுக்குறாங்க, வேக வச்சு கொடுக்குறாங்க, இளநீ இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், மேங்கோஸ் இருக்குது. இங்கே மேங்கோ, இந்த வரேன் மேங்கோ எனக்கு வேணும். அதுக்கு அடுத்தது நிறைய கடை இருக்குது. அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்களா சூப்பராக இருக்குல்ல இந்த கடைலாம். அப்படியே அந்த சைடு கொஞ்சம் எட்டி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஓகே ஃபால்ஸோட சைடை நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம். வாட் வாவ், அங்கே பாருங்க ஃபால்ஸை மாஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபால்ஸு அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. வா, செமையா இருக்குப்பா. எனக்கு இதை பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது, நான் நம்ம கோவாக்கு போனப்போ ஒரு தடவை தூத்சாகர் ஃபால்ஸுக்கு போனேன். அது விளாகும் போட்டிருந்தேன் ரொம்ப முன்னாடி. அந்த ஒரு ஃபீல் தான் எனக்கு கிடைக்குது. மேலே அங்கேருந்து வருது. அந்த இடத்த ஜூம் பண்ணால் உங்களுக்கு வந்து ரொம்ப கிளியராக தெரியும். அந்த எட்ஜில் இருந்து பொறுமையாக வருது. அது என்ன ஒரு 50 மாடி இருக்குமா, அதுக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கேமராவில் அந்த அளவுக்கு ஜூம் போகாது, பட் இருந்தாலும் உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தெரியுதா, அங்கேருந்து வருது தண்ணி. சான்ஸே இல்லை, செம அழகாக இருக்குது. அது வரைக்கும் போகலாம் போல். நம்ம அப்படியே அங்கே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன் vlog. இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இது வரைக்கும் வந்தாச்சு. இப்போ பாருங்களேன் இந்த வியூவை. வாவ்,
செம்மையாக இருக்குது இந்த வியூவு. இந்த இடத்துல ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். வலிக்கு விழுந்தா அவ்வளோதான், சர்ன்னு அங்கே போயிடுவோம். இதுக்கு மேலே நம்ம போக முடியாது. இங்கேருந்து இருக்கிற வியூ வந்து இதுதான். இதான் வந்து வாட்டர் ஃபால் வியூ. கூலாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஃபால்ஸ் இருக்குது, ஃபுல்லாகவே வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இட்ஸ் ஸோ குட் ஹியர். எப்படி இருக்குது இந்த வாட்டர் ஃபால்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ராவணா வாட்டர் ஃபால். அப்போ ராவணா அவர் குளிச்ச இடமா தெரியல எனக்கு, பட் நல்லா இருக்குது சீரியஸாகவே. யார் குளிச்சா என்ன, வாட்டர் ஃபால்ஸ் நல்லா இருக்குது. ஏய் இங்கே பாருங்க, இங்கே ஒரு சின்ன ஸ்ட்ரீமு. ராவணா வாட்டர் ஃபால்ஸையும் பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12,000 to 13,000 ஸ்டெப்ஸ் வந்து நான் நடந்திருக்கேன். மேலே கீழே. அதுவும் வந்து கொஞ்சம் இன்க்ளைனாக போச்சு. கொஞ்சம் ஹைக்கிங்லாம் பண்ணதுனால ஐ ஃபீல் ரியலி குட். நல்லா சாப்பிட போகிறேன். ஆனால் எங்கே சாப்பிட்றது, போகிற வழியில் நம்ம பார்த்துக்கலாம் எங்கே சாப்பிட்லான்னு. கொஞ்ச நேரம் இந்த வாட்டர் ஃபால்ஸை நான் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். கண்ணாடியை கழட்டிட்டு ரியலைஸில் பார்ப்போம். அண்ட் இந்த ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் ஸ்பாட் ஃபார் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், முடிச்சாச்சு ராவணா வாட்டர் ஃபால்ஸ். அந்த சைட்லேருந்து தண்ணி அப்படியே ஃபால் ஆகி இந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாருங்கள். அந்த பள்ளத்துலலாம் உட்காந்து குளிச்சா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம அங்கே இறங்கணுன்னா அடுத்த செகண்ட் அங்கே எங்கேயாச்சும் இருப்போம். அதனால் அதை அவாய்ட் பண்ணிடலாம், வேண்டாம், அந்த சைடே போக வேணாம் நம்ம. ஸோ நான் பர்சனலாக பார்த்தது ஒன்று தான், இந்த ட்ரெயின் ஜேர்னி பண்ணலாம், அட்வென்ச்சராக நிறைய விஷயங்கள் பண்ணலாம், ஹைக்கிங் பண்ணலாம். எங்கே போனாலுமே சேஃபாக அதை என்ஜாய் பண்ணால் தட் இஸ் ஆல்வேஸ் குட். ஸோ இங்கே பாருங்கள், அவர் அண்ணன் வந்து சூப்பராக இந்த மேங்கோலாம் வச்சுருக்காரு. இவர்கிட்ட ஒரு பேக் வாங்கி நான் வந்து சாப்பிட போகிறேன். மேங்கோ பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமா மேங்கோ? பிடிக்குமா? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் சேர்ந்து மேங்கோ சாப்பிட்லாம். எவ்வளோ பிரதர் இது? 200 rupees. அப்படின்னா ஒரு 60 ரூபா 70 ரூபா வரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மேங்கோஸ். சாவித் வாவ், சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும்னா, எங்கள் ஊர் கன்னியாகுமரியில் வந்து இந்த செங்கவரிக்க மாங்கான்னு ஒரு மாங்காய் இருக்கும். நார்மலாக இருக்கும், பட் பயங்கர டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. பக்கா ருசியில் இருக்குது. தேங்க்யூ ஸோ மச் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெரி ஹாப்பி. எல்லா ட்ரெயின் ஜேர்னியும் பண்ணியாச்சு. ட்ரெயின் ஜேர்னி பண்ண அந்த 9 ஆர்ச் பிரிட்ஜ் பக்கத்தில் ஒரு கஃபேல சாப்பிட்ணுன்னு நினச்ச அந்த வியூவை பார்த்துட்டு, ட்ரெயின்லாம் பாஸ் ஆகிறத ஜாலியாக பார்த்து ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு ராவணா வாட்டர் ஃபாலுக்கும் வந்து நம்மளோட விலாகை முடிச்சாச்சு. நாளைக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வீடியோ. ஏன் அப்படின்னா, நான் காட்டுக்குள்ளே போகிறேன், யாரை பார்க்க போகிறேன், என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத நீங்கள் வந்து நாளைக்கு வீடியோவில் பார்ப்பீங்க. நிறைய பேர் இப்போ கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாளைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன் இன்னொரு சூப்பரான வீடியோவிலேருந்து. See you, டாடா, பாய்.